உடலை ஸ்பிருசித்து மனதை விட்டு குளிர்விக்கும் ஒரு தென்றலைப் போல உதிரும் நிலையிலும் மனம் பரப்பும் ஒரு வாசனை மலரைப் போல் ஒளியை மென்மையாய் தழுவி தன்னுள் ஒளித்து வைத்துக்கொண்டு நம்மை இயல்பாய் உறங்க வைக்கும் ஒரு இருளைப் போல் மூங்கில் துளையில் உருவாகும் ஒரு மெல் இசையைப் போல சோகத்தை கொடுத்தாலும் மனதை வருடும் அந்த முகாரி ராகம் போல தாயின் தாலாட்டில் எமை மறந்து தழுவிக்கொள்ளும் ஒரு அமைதியான உறக்கத்தைப் போல ஒரு அழகான மரணம் வேண்டும். நான் லட்சம் முறை சொன்ன லவ் யூ களில் இல்லாத காதல். ஒரு முறை சொன்ன மிஸ் யூ வில் நிறைந்து வழிகிறது என்கிறாய். ஆதலால் தான் உன்னை உயிருக்கும் மேலாய் வேயி நேசித்து எனக்கு பிரிவை தந்து இன்னும் காதல் செய்யடி என்னை என்று வேண்டுமென்றே விடை பெற்றாயோ. என்னால் விழித்திருக்க முடியும் நீ இன்றி என்னால் உறங்கத்தான் முடியாது. என்னால் அழ முடியும் நீ இன்றி என்னால் சிரிக்கத்தான் முடியாது. என்னால் காண முடியும் நீ இன்றி என்னால் ரசிக்கத்தான் முடியாது. என்னால் நேசிக்கவே முடியும் நீ இன்றி என்னால் சுவாசிக்கத்தான் முடியாது. என்னால் சாக வரும் முடியும் நீ இன்றி என்னால வாழத்தான் முடியாது. நல்ல விஷயங்கள் செய்தேன் பாராட்ட ஒருவர் வந்தார். ஒரே ஒரு தவறு செய்தேன் குறை சொல்ல 99 பேர் வந்தார்கள். இது தான் வாழ்க்கை. நாம் எதிர்பார்க்காத ஒன்று நம்மிடம் வந்து சந்தோஷம் பட வைக்கிறது. நாம் எதிர்பார்த்த ஒன்று நம்மிடம் வந்து கலங்க வைக்கிறது. நல்லதோ கெட்டதோ நமக்காக விதிக்கப்பட்டது நமக்கு வந்தே தீரும். நல்லதாயின் தக்க வைக்கவும், கெட்டதாயின் தகர்க்கவும் போராடு. கிடைத்த வாழ்க்கையை திட்டமழன் வாழ்க்கையாக மாற்றி